இந்த பறவை வந்து ஆக்காட்டி ஆள்காட்டிப்பாங்க. மேலே இருந்தால் பறந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள், சவுண்டு கேட்கும், ஊட்டிட்டின்னு கத்தும். இது அதோடைய குஞ்சு. இந்த பறவை வந்து மரத்துல எல்லாம் உட்காராது, தரையில் தான் உட்காரும். தரையிலையும் வந்து முட்டை விட்றத வந்து சும்மா அப்படியே ஒரு 4 இந்த இப்படி ஒரு ரவுண்டு மாதிரி போட்டு அதில் முட்டை விட்டுரும். நம்ம யாராவது ஆளுங்க போனாலும் அப்படியே குனிஞ்சு வேறு இடத்துல ஓடி போய் தான் பறக்கும். அந்த இடத்துல இருந்து பறந்தோம்னா நம்ம போய் அந்த முட்டையை எடுத்துருவோம் அப்படின்னு. வயலில் யாராவது புதுசாக ஆள் வந்தாலும் பாம்பு, நாய், பூனை, கீரி எது வந்தாலும் சவுண்டு விட்டுரும். அந்த இடத்துக்கிட்ட விடவே விடாது. இது நம்ம போனோம்னா இப்படியே கீழே